ஹாய் அது மட்டும் வீடியோ கொஞ்சம் தான் மெமரிக்கு இருக்கு. வீடியோ எடுத்துட்டா இதாயிடும் பேட்டரி. வீடியோ எடுக்கலாம் எனக்கு போகுது. பாப்பா கீழ இறங்க ஸ்டெப்ல இறங்கி அப்படியே அந்த ரீல்ஸ் இந்த வீடியோ எந்த சொந்த மொழியில இருக்குது எந்த தோந்தரும் இல்லை சாப்பிடலாம் தூங்கலாம் அதிகம் போட மாட்டாங்க போட்டு இங்க உங்களுக்கு செலவு ஒண்ணும் இல்லையா 1000 ரூபாய் தான் போதும் செலவு இல்லை சாப்பாடு பாதி தலைக்கான ஆனா இந்த மாதிரி இடத்துல இருக்கும் இங்கேயும் ஒரு வாரம் அந்த கால் மேல நின்று கை தவணும் டேய் இதா சொல்றேன். பாப்பா போது கட் பண்ண